நேத்தி கமல்ஜி எபிசோட் முடிஞ்சதுலேருந்து 2 விஷயம் இந்த வீட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஒன்று, தனலட்சுமி அழுதுகிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறது. சரி, அது கூட பரவாயில்ல, ஏதோ அவங்க வந்து அந்த குறும்படத்தில் பாதிக்கப்பட்டாங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொன்று நடக்குதுங்க, அதாவது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. என்னன்னு கேட்குறீங்களா? அமுது, நீ என்னை பகடைக்காயா யூஸ் பண்ணவில்லை, எனக்கு தெரியாதா? இந்த டைலாக் எத்தனை முறையா கேட்கறது? லைவெல்லாம் வேற ஃபுல்லாக பார்க்குறோமோ, இதே டைலாக் தான், முடிஞ்ச பாடு இல்லை. சரிப்பா, அறிவிச்சிருங்கப்பா. யார்? அமுதவாணன் வந்து ஜனனியை பகடைக்காக அறிவிக்கலன்னு. அப்படி அறிவிக்கவே முடியலையே, ஏன்னா ஓட்டிங்காக தான் கூட இருக்கிறாங்கன்னு யாரோ சொல்லிட்டாங்களாம். ஓ, ஜனனிக்கு ஓட்டுகள் வந்து குவியுது, அதனால இவர் கூட இருக்கிறாரா அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். சரி, இன்னும் காலையில் ஒரு பிரச்சனைக்கு வருவோம். என்னதான் ஆச்சு? அமுதவாணன் தான் நல்லா காமெடி பண்ணுறாரு, அவர் தான் பயங்கரமாக இந்த வீட்டையே ஹாப்பினஸாக வச்சுக்கிறாரு, அவரை மாதிரி தான் ஒரு ஆள் இன்னும் வேணும்லாம் ஹவுஸ்மேட்ஸ் கேட்டாங்க. ஏன் இவ்வளோ சோகமாக இருக்காரு அமுதவாணன்? தெரியலையே. சரி, அவங்க கூடிய இந்த நாளை பாருங்க, ஏடிக்கை எழுந்து வந்து காலையில் அதே அமுதவாணன் பக்கத்தில் உட்காந்துட்டு, எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சியா. எதுக்கு அவனுக்கு பயம் வந்தது? ராமு, எதுக்கே அவனுக்கு பயம் வந்தது? ஆமாம், ஐயோ, வெளியில என்னென்னமோ காட்டுறாங்க போல இருக்கு, நமக்கு என்னென்னமோ ஆகுதான். நீங்கெல்லாம் பண்றது தானே காட்டுறாங்க, அதுவும் 1 செகண்டா 2 செகண்டா 24/7 காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு எல்லாம் பயம் வருது? சரி, இப்போ ஏடிகேவுக்கு ஆறுதலா ராம் ஏதாவது பேசுவாருன்னா, நேரம் மகேஸ்வரி வீட்டுக்கு போயிருப்பாங்கல்ல, போய் சிக்கன் சாப்பிடுவாங்கல்ல, முட்டை தோசை சாப்பிடுவாங்கல்ல. ராமனுடைய எண்ணம் பாருங்க, நல்லா இருக்கே அவங்க கூட்டணி, ஏடிகே ராமன் கூட்டணி அல்டிமேட்டு. அதற்கு பிறகு லக்ஸரி பட்ஜெட்டுக்கு எல்லாம் ஷாப்பிங் போறாங்க. கேப்டன்சி டாஸ்க் என்னங்க டக்குன்னு முடிச்சிடறாங்க. இப்பெல்லாம் போன வாரம் ஒரு 5 செகண்ட் நடந்ததுன்னா இந்த வாரம் 4 செகண்ட் 6 செகண்ட் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கதை மாதிரி ஏதோ கொடுத்தாங்க. மணிகண்டன் அதை வாங்கின உடனே தன்னை ஒரு பீமசேனான்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, டொப்புன்னு எல்லாரையும் தள்ளி விட்டாரு. அந்த கதையை வச்சுதான் அவர் தள்ளி விடுறாரு. எனிவே, அவர் கேப்டன் மணிகண்டனாக மாறிவிட்டார். நல்லது, கேப்டனா மாறினா டீமை பிரிக்கிறார். சரி, எத்தனை கேப்டன் வந்தாலும் ரச்சிதாவையும் மாஸ்டரையும் தனித்தனி டீம்ல போடவே மாட்டீங்களா? இது என்ன பிக் பாஸுக்கு எழுதப்படாத விதியா? ஒருவேளை அவங்களுக்கு இந்த ஒரு இடமே அப்படியே கரிசல் காடாக இருந்தால் எங்கேயோ ஒரு பசுமை இருக்கும்ல, இந்த மாதிரி அவங்களுக்கும் சரி இந்த பசுமையாவது நமக்கு தென்படட்டும். ஏன்னா மற்றவங்க எல்லாம் அண்ணன் தங்கச்சியாக பழகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தான் ஏதோ கேட்டு கெஞ்சி கதறி, நீ என்னுடைய க்ரஷ், அந்த பொண்ணு அண்ணன் சொன்னாலும் க்ரஷ் சுத்துறதுனால ஒருவேளை ஒரே டீம்ல போடுறாங்களா என்னன்னு தெரியல. ரச்சிதா போய் சீரியல்ல எவ்வளோ பெரிய ஆலியா, சரவணன் மீனாட்சி புகழ் ரச்சிதா, அவங்க வந்து அப்படியா போயிட்டு அந்த பாத்ரூம் கிளீன் பண்றதை பார்க்க கண்கொள்ளா காய்ச்ச. மாஸ்டருக்கு இதுக்கு கடுப்பு கோவம் வேற. ஏன் என்ன கூப்பிட்டு போல, நானும் வருவேன், போய் வாட்ச் பண்ணு, இது நான் சாப்பிட்ற நேரம் இல்லைங்கிறாரு. ரச்சிதாவுக்கு வருத்தமாய் போச்சாம, விக்ரமன் ஏதாவது ஒன்று செய்யறாரு ரச்சிதாவுக்கு அப்படின்னு ரச்சிதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த குறும்படம் போட்டு காட்டி விக்ரம் பக்கம் ஜெயிச்சிருச்சுன்னு கமல்ஜி சொன்னார, அதுலேருந்தே ஒரு 4-5 பேர் டல்லாவே இந்த வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க இனி எவ்வளோ கேம் ஜெயிச்சாலும் அவங்களுக்குன்னு ஒரு குறும்படம் போடுற வரைக்கும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு. விக்ரமன் என்ன கேட்டிருக்காருன்னா, இதுல பாயிண்ட்டுக்கு வர, இந்த ஸ்கிராட்ச் கார்டை ஓப்பன் பண்றதுன்னு ஒரு மாபெரும் புதையல். அதுக்காக கேம் எல்லாம் ஆடுவாங்க. ஏடிகே ராக்கெட்லாம் விட்டார நீ அசலுக்கு விசிறிட்டு. இப்போ இதில் வந்து ஒரு ஃபுட்பாலை வச்சு உதைக்க விடுறாங்க. மைனா கரெக்டாக அடித்து உள்ளே விட்டாங்க. அவங்களுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு கிடச்சி அந்த புதையல்லேருந்து ஒரு அற்புதம் கிடச்சி போச்சு. என்னன்னா மணிகண்டன்ல இந்த வீட்டின் தலைவருடைய துணியெல்லாம் துவைச்சு கொடுக்கணுமா? சீசன் 4ல் துணி துவைக்கிறதாயா பெரிய பிரச்சனையாச்சு. பிக் பாஸ் நீங்களே இப்படி பண்ணலாமா? நீங்களே அதை டாஸ்காக கொடுத்துட்டீங்களா? மணிகண்டனும் மைனாவும் உடன்பிறவா சகோதரர்கள் போல இருக்காங்க. அவங்க மாற்றி கூட துவைச்சிப்பாங்க. இப்போ இவர் டாஸ்காவே கொடுக்குறாராம். இவனே மணிகண்டன், நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவேன். எல்லாத்தையும் எடுத்து போடாதையா, வெளியில மழை அடி நடிக்குது, துவைச்சு போட்டுடலாம், காயுமா? இதெல்லாம் மணிகண்டனுக்கு யோசனை வராது. இதுல விக்ரமன் என்ன சொல்லியிருக்காரு? விக்ரமன் இது போச்சுங்க, நிறைய பேர் கோட்டை தொட்டுச்சுன்னாங்க. ரச்சிதா கரெக்டாக வந்திருக்கிறாங்க போல இருக்கு. மைனாவை வெற்றியாளராக அறிவித்து விடலாம், விக்ரமன் வந்து தொடல அப்படின்ட்டாங்களாம்.
2 பேர் போன முறை ஜனனியும் நிவாஷினியும் கூட வின் பண்ணியிருந்தாங்க. 2 பேர் கூட அந்த ஸ்கிராட்ச் கார்டை கொடுத்துருக்கலாம். எனிவே அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. உடனே விக்ரமன் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரச்சிதா கிட்ட போய் நீங்கள் எனக்குன்னா எப்போதுமே அகேன்ஸ்டாக தான் சொல்லுவீங்க போல இருக்கு அப்படின்னா அந்த குறும்படமும் இதுவும் கனெக்ட் ஆக மூட் அவுட் ஆகிட்டாங்க ரச்சிதா. அதுலேருந்து அவங்க அழ தொடங்கிட்டாங்க. இந்த வீட்டில் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் மைண்ட் அளவில் சோர்ந்துட்டாங்கன்னா ஒரு ஆள் இருக்காங்கங்க, அட்வைஸ் அள்ளி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஷிவின். ரச்சு என்னடா இந்த மாதிரி பண்ற, சரிடா அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. மைனா வந்து முத்தம் கொடுத்தாங்க. அவங்க சால்வ் ஆனாங்களோ இல்லையோ, ப்ரோ இன்னைக்கு முக்கியமான விஷயம்லாம் இருக்கு, இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்றது இது நாமினேஷன் தானப்பா. இனிமையாக பழகுகிறார், இனிமையாக பழகின ஒரு குத்தமாயா கதிரவனை தூக்கி நாமினேஷன்ல போடுறாங்க. அடுத்து சாட்டர்டே வந்தா மட்டும்தான் இவங்க பிஹேவ் பண்றாங்க. யாருன்னா நிவாஷினி, மற்றவங்க யாரும் நீங்களாம் பார்க்கல, நாங்க பார்க்குறோம். அந்த அம்மா நைட் ஆனா ஒரு கிண்ணத்துல சோறை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு டஃப் கண்டஸ்ட் அசல் அனுப்பிட்டு என்ன இப்படி புலம்பு விடுறீங்களான்னு அந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கும்பா அதுவும் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டா, யாருக்கு அது ஓவர் கான்ஃபிடென்ட் சொல்லி நாமினேட்டில் தூக்கி போட்டாங்க. அடுத்து பட்டும் போடாமல் இருக்கிறாராம். அடுத்து வேகம் குறைஞ்சிடுச்சு. என்ன அசீம பெரிய ஆளு, நீங்கள் பிஸ்தா, நீங்கள் சூறாவளி, நீங்கள் வேகமே இல்லைப்பா அப்படின்னு நாமினேஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நிதானம் தேவைப்பா அப்படிங்கிறாங்க. இன்னொன்று என்னது, கேமிலியானா, என்னங்க இது, ஆயிஷாவுக்கு தான் இது கேமிலியான். இந்த மாதிரிலாம் காரணம் சொல்லி தனலட்சுமி, அசீம், நிவாஷினி, குயின்சி, ராபர்ட், ஆயிஷா, கதிர், ஜனனி எல்லாம் நாமினேஷனுக்கு வந்துட்டாங்க. நாமினேஷனுக்கு முன்னாடியே இவர் ராபர்ட் மணி எனக்காக ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கிறான், என்னை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. அமுதா என்னை தூக்கணும்னு முடிவு, என்ன மாஸ்டர் சொல்றீங்க? ஆமா நானும் நோகாத எவ்வளோ நாள் தான் இருப்பேன், நான் மக்களை பார்க்கணுமா, எனக்கு பேக் பண்ணுறதுலாம் முடியாது அமுதா, ஒன்ஸ் பேக் பண்ணா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன், 7 பேர் கூட்டணி வச்சுட்டான் தெரியுமா எனக்கு அப்படின்னு இவர் சில பல லிஸ்ட் தான் சொன்னார். ஆனால் அங்கே 3 பேர் தான் போய் போட்டாங்க, ஆயிஷா, மணி, விக்ரமன் 3 பேர் போட்டாங்க ராபர்ட்டுக்கு. உடனே ராபர்ட் போய் இதில் சொல்கிறாரு, எதில் அந்த கேமரால, மக்களே டார்லிங்ஸ் எனக்கு தயவு செஞ்சு ஓட்டு போட்டுறாதீங்க, நான் வந்துடுறேன். என்னமோ இவருக்கு ஓட்டு போடுறதுக்கு கியூல 10,000 பேர் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இவர் வந்து கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. மாஸ்டர் நீங்க ஓட்டிங்ல லாஸ்ட்ல தான் இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, உங்க ஆசையை நாங்க நிறைவேற்றிடுறோம் அப்படின்னு மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. சரி, அதுக்கு அடுத்தது யாரும் பிரச்சனை, தனலட்சுமி பிரச்சனைக்கு போறதா? அந்த அம்மா உள்ள போய் கத்துது, கதறுது, அழுவுது பிக் பாஸ் கிட்ட. பிக் பாஸுடைய பாயிண்ட் வாய்ஸ் பாருங்க, நானும் ஒரு 21 பேரை கூட்டிட்டு வந்தேன் ஐயா, இவனுங்க ஏதாவது கேம் ஆடுவாங்க போவாங்க, நான் கதவை திறந்துக்கிட்டு ஏன் ரூமுக்குள்ளேயே வராடுங்க, வந்து என்ன அனுப்பிடு, நான் பிக் பாஸா இல்லை மனநல மருத்துவரா? எத்தனை பேருக்கு நான் ஆறுதல் சொல்லிட்டே உட்காந்துருக்கிறது. இதே மாதிரி தான் ஜிபி முத்து வந்து கதறிட்டே இருந்தார், நானும் பல மோட்டிவேஷனை கொடுத்தேன், பொட்டியோட கிளம்பி போயிட்டாரு. அடுத்தது அந்த ஆயிஷா என்ன விடாத பாடு பண்ணிச்சு, நான் மெடிக்கல் ரூம்ல போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி உள்ள அனுப்புறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அடுத்தது வந்துட்டு அம்மா தனலட்சுமி, முடியலம்மா என்ன விட்டுருங்க, நான் பிக் பாஸ் மனநல மருத்துவர் கிடையாது, நான் அவரு கட்சி கதறி கூப்பாடு போடுறது நம்ம காது வரையும் வந்து விழுந்துகிட்டு இருக்குதுங்க. எப்பா இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. என்னது, நிப்பான் 2 in 1 அப்புறம் என்னமோ விளம்பர இடைவேளை, அதுக்கு மட்டும் கொடுத்துறீங்க பிக் பாஸ். நம்ம சேனலுக்கு யாருன்னா கொடுங்களேன் விளம்பரம். சரி கொடுங்க. இப்போ என்னன்னா அதில் வந்து 3 அணியாக பிரிக்கிறாரு. இப்போ அசீமுக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு அந்த இதுவாயிட்டாரு, நடுவர் ஆயிட்டாரு, நல்லா ஹேண்டில் பண்ணாருங்க, நல்லா ஹேண்டில் பண்ணாரு. 3 அணியாக பிரிஞ்சாங்க இல்லையா, அதில் வந்து ஆயிஷா டீம் முதல்ல வெற்றி பெறாங்க, அவங்கள அந்த உள் ரூமுக்கு அனுப்புறாங்க. அடுத்து மைனா டீம் வெற்றி பெறாங்க, உள்ள ஷிவின் டீம் தோத்துடுது. அதுக்கு அடுத்து உள்ளே போய் உள்ளே வெளியே சீறி வரும் சிங்கமான போட்டியில் இறங்கிட்டாரு ராமு. அவருக்கு அப்படியே டஃப் கொடுத்தாரு. இதுவரையும் அமைதியாக இருந்த அமுதவான் கடைசி ரவுண்டில் அப்படி நின்று அது ஜெயிச்சு அந்த பரிசுகளை மைனா டீமுக்காக வாங்கி கொடுத்தாரு. மைனா டீமுடைய பேர் ஏதோ சொன்னாங்களே, கைப்புள்ளையா ஏதோ ஒரு டீம், அந்த டீம் வந்து வெற்றி பெற்றுடுச்சு. அதனால் பரிசுகளையும் அள்ளிடுச்சிங்க. இந்த மாதிரி இந்த எபிசோடு போகிறதுக்குள்ள திடீர்னு 12-1 ராக்காட்சிலாம் காட்டுறாங்க. என்னன்னா கதிரவன் ஷிவின் தான் நாமினேட் பண்ணாங்க. இப்போ உங்களை நான் கண்டஸ்டன்ஸாகவே பார்க்கல, அன்பாக பார்க்குறேன், பாசமாக பார்க்குறேன், நீ ஒரு நல்லவையா, ஏன் என் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற அந்த வருத்தத்தை அவங்க வெளிப்படுத்துனாங்க. சரி அப்படின்னு அவர் ஒரு முடிவு போகிறாரு. நீங்கள் மட்டும் இல்லை கதிரவன், ரச்சுவியும் அப்படி தான். முதல்ல நான் 2 கண்ணாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நான் ஒன்று நாமினேஷன் தான் உள்ளே போய் பண்ணிட்டு வந்தேன், வேற ஒன்றும் பண்ணல.